Hello friends, welcome back to my channel Women's Co-Creation. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஸ்விங் மெஷின்ல எப்படி thread போடுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு இந்த கலர்ல brown கலர்ல thread எடுத்துர்க்கேன். ப்ளவுஸ் இந்த கலர்ல நான் ஸ்டிட்ச் பண்ண போறதுனால இப்போ இங்க ஒரு கொக்கி இருக்குல்ல இதுல போட்டுடலாம். இதுல போட்டுட்டு ஃபர்ஸ்ட் thread இந்த நுனியில கட் பண்ணிக்கலாம். இங்க ஒரு 3 dots இருக்கும். ஃபர்ஸ்ட் டாட்ல thread போட்டுக்கலாம். போட்டுட்டு செகண்ட் டாட் ஒண்ணு பண்ண வேணாம். நேரா தேர்ட் டாட்டுக்கு வந்துடலாம். போட்டுட்டு இதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா டென்ஷன் டிஸ்க். இது லூஸாவும் இருக்க கூடாது, டைட்டாவும் இருக்க கூடாது. கரெக்ட்டா இருக்கணும். டென்ஷன் கரெக்ட்டா வருதான்னு thread போட்டுட்டு எடுத்து பார்த்துக்கலாம். டென்ஷன் டிஸ்க்ல இந்த இடத்துல இங்க ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்ல போட்டுக்கலாம். போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இங்க ஒரு டாட் இருக்குல்ல ஹோல்ஸ் இதுக்குள்ள போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த கொக்கி வந்து பாத்தீங்கன்னா காத்துல ஆடாம இருக்குிறதுக்காக காத்துல ஆடுச்சுனாக்க ஃபேன்லாம் ஓடும் இல்லையா அதனால thread அறுந்து வரும் நம்ம ஸ்டிட்ச் பண்ணும்போது அதனால அதே மாதிரி இங்க ஒரு ஹூக் கொடுத்திருப்பாங்க அது ஆப்ஷனல் தான் வேணும்னா போட்டுக்கலாம் இப்போ கீழ நீடில்ல thread போட்டுக்கலாம் கொஞ்சம் லாங்காவே எடுத்து விட்டுக்கலாம் ஃபர்ஸ்ட் டைம் போடுற thread மெஷின் போடும்போது நூல் இழுத்துக்கும் சோ அவ்வளவுதான் फ्रेंड्स இப்படி தான் sewing மெஷின்ல thread மேல இப்படி தான் இன்சர்ட் பண்ணனும் அடுத்து பாபின் கேஸ்ல எப்படி பண்ணனும்னு சொல்றேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க Subscribe பண்ணுங்க மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் see you next video guys bye